ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். பகவானோட அனுகிரகத்தில் நம்ம நல்லபடியா பாகவதம் நம்ம பார்க்க போகிறோம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் டிவோட்டீஸ் அசோசியேஷனில் இந்த மாதிரி ஒரு சுக்ரீத்தி வந்து ரொம்ப பிளெஸ்டு சோல்ஸ்க்கு தான் கிடைக்கும். லைஃப்பில் எது ஏதோ ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நினச்சிட்டு நம்மளாம் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம் இது வரைக்கும். ஆனால் இருக்கிறதுலே உயர்ந்தது கிருஷ்ண பக்தி, அல்டிமேட் கோல். ஒரு ஆத்மாவுக்கு என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னா நம்ம வந்து பகவானை நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆத்மான்றதை தெரிஞ்சுட்டு பகவானுக்கு நல்லபடியாக பக்தி பண்ணுறது தான் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து ரொம்ப பிளெஸ்டு. அந்த ஒரு நன்றி உணர்வோட இந்த மாதிரி நம்மளெல்லாம் பணிச்சிருக்காங்களே பகவான், தேர்ந்தெடுத்திருக்காங்களே அதுக்காக நன்றிகளையும் நம்மளோட ஸ்பிரிச்சுவலான ஆன்மீக முன்னேற்றத்துக்கும் நம்ம பகவான் நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிப்போம். ஆச்சாரியர்கள் பரம்பரைக்கு நம்மளோட வணக்கங்களையும் நம்மளோட பிரார்த்தனைகளையும் தெரிவிப்போம். ஏன்னா அவங்க எல்லாரோட கைடன்ஸில் தான் நம்மளால் கிரந்தங்களை உணர முடியும். அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அப்சர்வ் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் அதை நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கிறதுக்கு அவங்களோட அனுகிரகம் அவசியம் வேணும். இது வந்து ஒரு மெட்டீரியல் லைஃப் மாதிரி இல்லை, என்னால் நான் செஞ்சேன் என்னால் முடியும் அப்படின்றதுலாம் இது கிடையாது. முழுக்க முழுக்க பகவானோட அனுகிரகம், பரம்பரையோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்மளால் ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் ஆக முடியும். ஸோ அந்த வகையில் நம்ம பிரார்த்தனை தெரிவிச்சுட்டு நம்ம இன்னைக்கான செஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம். யாருக்கு மங்களச்சரன் ஆஃபர் பண்ணணும்னு விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. அவர் பட்டோ மாதாஜி. அவசியம் பிரபுஜி, ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுரன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुधा देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरूपश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दं माधवं. श्रीगुरुं दीनदारणं श्रीवैचैतन्य ईश्वरं कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामीति नामिने नमस्ते सारस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सारिणे नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिके. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासवती गौरभक्तवृंदा. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. நல்லபடியாக நம்ம வந்துட்டு ஆஃபர் பண்ணியிருக்கோம் நம்மளோட மங்களாச்சரன் பரம்பரைக்கு. हरे कृष्ण माताजी, प्रणाम्स माताजी. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். நேற்றுக்கு வேர்ஸ் வந்துட்டு 1.9.20 பார்த்துருப்போம். பீஷ்ம தேவரின் பாடம், அதுதான் நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி நம்ம 21 ஸ்லோகம் நம்ம நல்லபடியாக பார்ப்போம். ஒரு கண்டினியூஷனுக்காக நேற்று ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா, பகவான் வந்து எப்படிலாம் வந்து பாண்டவர்கள்கிட்ட இருந்திருக்காங்க அப்படின்றது தான். சரிங்களா? ரொம்ப அழகாக அதான் கிருஷ்ணா டிவோட்டியாக இருக்கணும்னு ஆசைப்படணும் நமக்கெல்லாம். ஆனால் இதெல்லாம் படிக்கும்போது நம்மளுக்கு அந்த ஆசை வரும். ஒரு டிவோட்டீஸ்க்காக பகவான் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம இதில் ரொம்ப அழகாக நம்ம வந்து பார்க்குறோம் இல்லைங்களா? நண்பர், நலம் விரும்பியாக இருக்காங்க இல்லைங்களா? பிரியமானவராக இருக்காங்க, மாமனாக இருக்காங்க, ஆலோசகராக இருக்காங்க, தூதுவனாக இருக்காங்க, ஆதரவாளராக இருக்காங்க. என்னென்னலாம் முடியுமோ தன்னோட டிவோட்டீஸ்க்கு அத்தனை விஷயம். சேவகனா இருக்காங்க, தேரோட்டியா இருக்காங்க. தேரோட்டி. கண்டிப்பா பத்மா மாதாஜி. தேரோட்டியா இருக்காங்க. என்னென்னலாம் தன்னோட டிவோட்டீஸ்க்கு செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் பகவான் என்ன பண்றாங்க, ரொம்ப அழகா ரெஸ்பெக்ட் பண்றாங்க இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட பகவானுக்கு தான் நான் ஏன் இன்னும் பக்தி பண்ணல, எனக்கு ஏன் இன்னும் அந்த மாதிரி வரல அப்படின்னு நம்மளாம் யோசிக்கணும். அப்போ ஆசை அல்லாதையா வரும். இப்படிப்பட்ட கிருஷ்ணாவுக்கு நம்ம பக்தி எப்படிலாம் நம்ம பண்ணணும், இவ்வளோ காலம் நம்ம ஏன் பண்ணாமல் விட்டுட்டோம், இனிமேல் நம்ம நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த வாமனங்கிட்ட ஹரே கிருஷ்ணா வாமனங்கிட்ட ஹரே கிருஷ்ணா கேட் கீப்பர் மாதிரி இருக்காரு. வாமனங்கிட்ட இவர் சரியா யாரும் போக முடியாது, வர முடியாது. எங்க பிரபுஜி? வாமனன் முன்னாடி மண்டாண்டாருல அவர்கிட்ட போயிருக்காரு இவரு கீழே.
ஹரே கிருஷ்ணா. பலி மகாராஜர்ட்ட. ஆமா. சாரிங்க டோர் கீப்பரா பரிவாரம். இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஆமா. அவங்க லோகத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாரி தன்னோட நம்ம நினைக்கிறோம் நம்ம ஏதோ பெருசா ஏதோ பண்றோம். கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ ஃபாலோ பண்றோம். காஃபி, டீ சாப்பிடுறதில்ல, பூண்டு வெங்காயம் சேர்க்கறதில்ல, நம்ம ஏதோ பெருசா சாண்டிங்லாம் பண்றோம். எதையும் அப்படி அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. பகவான் வந்து தன்னோட டிவோட்டீஸ்க்காக எவ்வளோ அழகா அவங்க வந்து எல்லாமே அவங்க வந்துட்டு குடுக்குறாங்க அப்படின்னும்போது, தன்னையே குடுக்குறாங்கன்னும்போது, நம்ம என்ன வேணா செய்யலாம். ஏன் நம்ம இன்னும் பண்ணாம இருக்கோம்? நம்ம ஏன் இதுவரைக்கும் பண்ணாம இருந்தோம்? இந்த மாரிலாம் நமக்கு கொஸ்டின் வந்துச்சுன்னா, கண்டிப்பா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இவ்ளோ பகவானோட குணங்கள், அவங்களோட லீலைகள்லாம் நம்ம பார்க்கும்போது, நம்மளுக்கு அவங்க மேல அலாதி பிரீத்தி ஏற்பட்டு, பக்தியில நம்ம ரொம்ப நல்லபடியா நம்ம வந்து ஆத்மார்த்தமா ப்ராக்ரஸ் ஆக முடியும். சரிங்களா? அதுதான் ரொம்ப நல்ல ஒரு ரியலைசேஷன் தர வேர்சஸ் தான் நம்ம பார்க்குறோம் பாகவத்துல. இன்னைக்கு நம்ம வந்து 21 பார்க்கணும். அது நல்லபடியா பார்ப்போம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணும் அப்படின்னு அவசியம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஜானகிராமன் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் சர்வ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன சார்? சர்வாத்மனக சமதிருஷோ ஹி அத்வயஸ்யானஹ கிருதேஹ தத்கிருதம் மதி வைஷ்மயம் நிரவஸ்ய க்வச்சித். ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிச்சு கொடுங்க. ஜானகிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன பிரபுஜி? சர்வாத்மன சம திருசோஹி அத்வைஸ்யானஹங்கிரீதேः தத் கிருதம் மதி வைஷ்யம் நிரவச்சஸ்ய ந கசித். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ராஜலட்சுமி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? सर्वात्मन समदृशो हि अद्वयस्यानहङ्कृते तत्कृतं मदिवैश्यं निरवध्यस्य न क्वचित्. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வைத்தியநாதன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. मनसमत्रुसोहि अद्वेष्यान हंकृते तत्कृतं मदि वैषम्यं निर्वच्य न क्वचित्. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கலாவதி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माताजी। सर्वात्मन समदृशो हि अद्वयस्यानहङ्कृ तत्कृतं मदि वैश्यं निरवत्यस्य न क्वचित्. हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா மாதாஜி. ஹரி லல்லி மாதாஜி. எனக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாது மாதாஜி. நானும் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க ருக்மிணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேங்க. சர்வாத்மன மைத்ருஷோஹி அத்வைஸ்யான சங்குருதேக தத்கிருதம் மதி வைஷ்யமம் நிர்வத்தியஸ்ய ந வசேத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லல்லி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माताजी। प्रणाम्स माताजी। सर्वात्मनः समदृशो हि अद्वयस्यानहङ्कृतेः तत्कृतं मदि वैषम्यं निरवत्यस्य न क्वचित्. Thank you माताजी। ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माताजी। प्रणाम माताजी। प्रणाम सर। सर्वात्मना समदृशो हि अद्वास्यायानहङ्कृते है तत्कृतं मदिवैषव्यं निरवैद्यस्य न क्वचित्. हरे कृष्ण माताजी। थैंक यू। மொழிபெயர்ப்பு வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கிறேன். அவசியம் பிரபுஜி. ரவிக்குமார் பிரபுஜி வாசிச்சு கொடுங்க. பரமபுருஷ பகவான் என்பதால் அவர் அனைவருடைய இதயத்திலும் இருக்கிறார். அனைவரிடமும் சம அன்பு கொண்டவரான அவர் வேற்றுமை என்னும் பொய் அகங்காரத்திலிருந்து விடுபட்டவர் ஆவார். எனவே சமநிலை கொண்டவரான அவரது செயல்களும் பௌதீக களங்கத்திலிருந்து விடுபட்டவே ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பத்மா மாதாஜி அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ரவிக்குமார் பிரபுஜி ஒரு தடவை வாசிச்சிடுறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷ பகவான் என்பதால் அவர் அனைவருடைய இதயத்திலும் இருக்கிறார். அனைவரிடமும் சம அன்பு கொண்டவரான அவர் வேற்றுமை எனும் பொய் அகங்காரத்திலிருந்து விடுபட்டவராவார்.
எனவே சமநிலை கொண்டவரான அவரது செயல்களும் பௌதீக களங்கத்திலிருந்து விடுபட்டவையாகும். ஹரி ஹரே போல். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸோ நம்ம வந்து இங்கே மொழிபெயர்ப்பில் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா பகவானோட வந்து தெய்வீக நிலை நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த ஜட கலங்கங்கள் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு ரொம்ப உயர்ந்த தெய்வீக நிலையில் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? பகவான் எப்படி இருக்காங்க? அனைவருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்காங்க. நிறைய ஸ்லோகங்களை நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? நம்ம எல்லாரோட இதயத்திலையும் பகவான் வந்து பரமாத்மாவாக இருக்காங்க, விட்னஸாக இருக்காங்க. 2 குருவி இருக்குது. அந்த ஒரு குருவி வந்து ஆத்மா, இன்னொன்று வந்து பரமாத்மா. ஒன்று வந்து என்ன பண்ணுது, இந்த ஜட உலக சந்தோஷங்களே பிரதானம்னு வாழ்ந்துட்டுருக்கு. பகவான் வந்து அதை விட்னஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரிங்களா? இன்னொரு குருவி வந்து விட்னஸ் பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்றத நம்ம வந்து உபநிஷத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், நம்ம கிட்ட பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து உணரணும். ஏன்னா நிறைய ஸ்லோகங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 15.15 படிக்கிறோம். பகவத்கீதையில் நிறைய ஸ்லோகங்கள் நம்ம என்ன பார்க்குறோன்னா பகவான் இதயத்தில் பரமாத்மா இருக்காங்கன்னா அது தியரட்டிக்கலாக நம்ம எல்லாருக்கும் தெரியும். பகவான் எங்கே இருக்காங்க? நம்ம இதயத்தில் பரமாத்மா இருக்காங்க. 8th சாப்டர்லேயும் அப்படி தான் இல்லையா? நம்ம வந்து படிக்கிறோம். இதயத்தில் வந்து அவங்க வந்து வாசம் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம். ஆனால் நம்ம அதை வந்து ரியலைஸ் பண்ணணும். நம்ம இதயத்தில் பகவான் இருக்காங்க அப்படின்றத. இப்போ நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு பிடிச்சவங்க யாராவது வந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி நம்ம இதயத்திலேயே இருக்கிற பகவான். அதனால தான் நம்ம உள்நோக்கி பார்க்கணும், உள்நோக்கி பார்க்கணும். ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, உள்நோக்கி என்ன பார்க்கணும்? நமக்குள்ளார பரமாத்மா இருக்காங்க. ஸோ நம்ம அவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட உறவை, நித்திய உறவை நம்ம நல்லபடியாக வளர்த்துக்கணும். அதுக்கு நம்ம நிறைய நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சாதனை பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம வந்துட்டு ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா இது நம்ம நிறைய இடத்துல நம்ம வந்து பார்த்துட்டோம். பகவான் நம்ம இதயத்துல பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றத. இல்லைங்களா? ஸோ அதை நம்ம ரியலைஸ் பண்ணணும். சாரி மாதாஜி, மியூட் பண்ணிடுங்க மாதாஜி. யாரோ பண்ணிட்டேன். பேசுறது கேட்டுட்டே இருக்கு. பண்ணுங்க டிஸ்டர்பா இருக்கு. மியூட் பண்ணியாச்சு. ஹரே கிருஷ்ணா. அனைவரிடமும் சம அன்பு கொண்டவராக அவர் வேற்றுமை என்னும் பொய் அகங்காரத்திலிருந்து விடுபட்டவராகவும் இருக்கிறார். இதுவும் நம்ம 9th சாப்டர்லையும் படிச்சிருக்கோம் இல்லையா? நான் வந்து யாரிடமும் பொறாமை கொள்வதில்லை, எல்லாருக்கிட்டையும் நான் வந்து சமமாக இருக்கேன் அப்படின்றதையும் பகவான் வந்து நம்ம சொல்கிறாங்கன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி பகவான் வந்து எல்லாருக்கிட்டையும் அதே மாதிரி எல்லாருக்கும் அவங்க வந்து உற்ற நண்பன் அப்படின்றது நம்ம வந்து பார்க்குறோம் 5th சாப்டரில் இல்லைங்களா? பொக்தாராம் எங்கிய தப்பசாம் அந்த ஸ்லோகத்தில். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பகவான் அந்த நிலையிலெல்லாம் நம்ம வந்து உணரணும். அவங்க வந்து எல்லாத்தையும் சமமாக அனுபவிச்சிருக்காங்க. யாரும் பக்தி பண்ணாதான் அவங்களுக்கு தான் அனுகிரகம், பக்தி பண்ணாதவங்கள நான் வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரம் எதுவுமே தரமாட்டேன் அப்படிலாம் இல்லவே இல்லை. எல்லாருமே பகவானுக்கு குழந்தைங்க தான் இல்லைங்களா? எல்லாருக்கும் சம அன்பு கொண்டவங்களா அவங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பொய் அகங்காரம் அதெல்லாம் வந்து நமக்கு தான், இந்த கண்டிஷன் சோலில் இருக்கிற நமக்கு தான் பகவான் வந்து அது இதெல்லாம் விடுபட்டவராக இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சமநிலை கொண்டவராக அவரது செயல்கள் பௌதீக கலங்கங்கள்லேருந்து விடுபட்டவை ஆகும். சரி, எதுக்கு நம்ம இந்த ஸ்லோகத்தில் இந்த இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா, ஏன்னா இங்கே நம்ம என்ன பார்க்குறோம்? முதல் ஸ்லோகத்தில் மாமனாக இருக்காங்க, பிரியமான நண்பனாக இருக்காங்க, நலம் விரும்புபவராக இருக்காங்க அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்போ நம்ம அவங்கள ஒரு சாதாரண மனிதனாக நினச்சிடக்கூடாது. அவங்களோட செயல்களை வந்து ஒரு சாதாரண ஒரு கண்டிஷன் சோல் செயல்களை நம்ம நினச்சிடவே கூடாது. சரிங்களா? அதனால தான் இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா பகவான் வந்து இந்த மாதிரிலாம் பக்தர்கள்கிட்ட தன்னோட விருப்பத்தை ரெசிப்ரோகேட் பண்ணுறாங்க, அன்பை ரெசிப்ரோகேட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள நம்ம சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. நம்மள மாதிரி அவங்கள ஒரு கண்டிஷன்ஸ் அப்படி நம்ம என்றைக்கும் நினச்சிடக்கூடாது. அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க? ரொம்ப உயர்ந்த அந்த தெய்வீக நிலையில் இருக்காங்க, ஜட கலங்கங்கள்லேருந்து விடுபட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம ரொம்ப அழகாக இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பொருளுரையில் அவர் பூர்ணமானவர் என்பதால் அவரிலிருந்து வேறுபட்டிருப்பது எதுவும் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா எல்லாமே பகவானோட உருவாக்கம் தான், அவங்களோட எனர்ஜி தான், அவங்களோட எக்ஸ்பேன்ஷன் தான் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் எதுவுமே வந்து அவங்க இல்லாதது அப்படின்றதே கிடையாது. அவங்க தான் பூர்ணம். அவங்ககிட்டேருந்து வேறுபட்டு ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. நம்மலாம் வேணால் பக்தி பண்ணாமல் வேறுபட்டு இருப்போம், நம்ம கான்ஸ்டியூஷன் பொசிஷனில் இல்லாமல். ஆனால் அதுக்காக வந்துட்டு நம்ம வந்து பகவான்கிட்டேருந்து விலகினவங்க இல்லை. இப்போ சன் ரேஸு சன்னு ஒளி கதிர் வந்து சன்லேருந்து பிரிஞ்சிடாது, அதோட எக்ஸ்பேன்ஷன் தானே. அது மாதிரி எல்லாமே வந்து பகவானோடது தான், எதுவுமே அவங்ககிட்டேருந்து வேறுபட்டதில்லை. அவங்க தான் பூர்ணம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம். கைவல்யம் எனப்படுகிறார் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதாவது சிருஷ்டியில் அவரை தவிர வேறு எதுவும் இல்லை. எல்லாமே யாருது? கிருஷ்ணாவது. எல்லாமே சிருஷ்டியில்
இருக்கிறது எல்லாமே யாரு? பகவான் தான். சரிங்களா? எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அவங்களோட எக்ஸ்பென்ஷன் தான், அவங்களோடது தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அனைவரும் அவரது சக்தியின் தோற்றங்களே. அச்சித்து சித்து ரெண்டுமே பகவானோட தோற்றம் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வேறுபாடே இல்லை, எல்லாமே பகவானது தான். சரிங்களா? அவங்க முழுமை அப்படின்றத நம்ம ரொம்ப அழகாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இவ்வாறாக அவரது சக்தியிலிருந்து வேறுபடாதவரான அவர் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறார். பூர்ணமாக எங்கேயும் அவங்க நிறைஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? எல்லாமே அவங்களோட எனர்ஜி தான், எக்ஸ்பென்ஷன் தான். எதுவுமே அவங்க இல்லாத இடமோ அவங்க இல்லாத ஒரு விஷயமோ கிடையவே கிடையாது. ஆனால் அவங்க பௌதீகத்தில் ஒருத்தவங்களா இருக்காங்களான்னா கிடையாது. அதையும் நம்ம வந்து பகவத்கீதையில் ஐஸ்வர்ய ஞானத்தில் நம்ம பார்க்குறோம். எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க, அதனால் அவங்க நம்மள மாதிரி ஒரு கண்டிஷன் சோலா ஒரு பௌதீகத்தில் ஒரு அங்கம்னா அதுவும் இல்லை. அவங்க எப்பயுமே திவ்யமான நிலையில் இருக்கிற பகவான் சுப்ரீம் அப்படின்றத நம்ம ரியலைஸ் பண்ணணும் அப்படின்றத நம்மளுக்கு பிரபுபாதா சொல்கிறாங்க. சரிங்களா? இவ்வாறாக அவரது சக்தியிலிருந்து வேறுபடாதவரான அவர் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறார். சூரியன் எப்படி சூரிய கதிர்களால் எங்கும் பரவி இருக்கிறதோ, இப்போ நம்ம எக்ஸாம்பிளாக தான் பார்க்குறோம் இல்லையா? சூரியன் இருக்காங்க, அவங்களோட ஒளிக்கதிர்கள் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு இல்லைங்களா? அவர் பகவானும் அவரது சக்தியினால் எல்லா இடங்களிலும் பரவி இருக்கிறார். ரொம்ப அழகான ஒரு உதாரணமும் வந்து பிரபுபாதா நமக்கு கொடுக்குறாங்க. அவர் எல்லோருடைய இதயத்திலும் பரம வழிகாட்டியான பரமாத்மாவாக இருக்கிறார். நமக்கு வழிகாட்டுறாங்க. எப்படி வழிகாட்டுறாங்க? 15.15 ஸ்லோகம் தான் இல்லையா? நம்ம வந்து என்ன விருப்பப்படுறோமோ அதுக்கான மார்க்கத்தை பகவான் கொடுப்பாங்க. நம்ம ஜட உலகமே பிரதானம்னு வாழ்கிறோன்னா அதுக்கேற்ற மார்க்கத்தை பகவான் கொடுக்குறாங்க. இல்லை பகவானே பிரதானம்னு ஆன்மீகத்தில் நம்ம வரும்போது அதுக்கேற்ற மார்க்கங்களை பகவான் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் நம்மளுக்கு வழிகாட்டியாக இருக்காங்க. ஆனால் நம்ம ஆசைப்படணும் எந்த வழியில் போகணும் அப்படின்றது நமக்கு தெரியணும். அதுக்கு நம்மளுக்கு கிரந்தங்கள் வழி வேணும். நடத்தி செல்கிறார் நம்மள. நம்மளை வழி நடத்தி கூப்பிட்டு போகிறாங்க பகவான் அழகா. நம்ம சரியாக அவங்கள ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளை அவங்க வழி நடத்தி எங்கே கூப்பிட்டு போவாங்க? கையை பிடிச்சி அவங்களோட இருப்பிடம் கோலோகம் வைகுண்டமே கூப்பிட்டு போயிடுவாங்க. நம்ம என்ன பண்ணணும்? சமத்தை கையை பிடிச்சிட்டு போகணும். அதுதான். இவ்வாறு அவர் ஏற்கனவே எல்லா ஜீவராசிகளுக்கும் சாரதியாகவும் ஆலோசகராகவும் இருக்கிறார். நம்ம அதுதான் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட தேரை கொடுத்துட்டாங்க. அவங்க அழகாக அவங்க என்ன பண்ணாங்க? கைட் பண்ணாங்க. எங்கெங்கெல்லாம் ஆபத்து வருதோ அங்கேருந்து அர்ஜுனனை ப்ரொடெக்ட் பண்ணாங்க. எந்தெந்த இடத்துலாம் அவங்க போய் அவங்களோட கடமைகளை சிறப்பாக செய்ய முடியுமோ அந்தந்த இடத்துக்குலாம் அவங்கள கூப்பிட்டு போகிறாங்க. ரொம்ப அழகாக கைட் பண்ணுறாங்கல்ல. ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, அவ்வளோ நம்பிக்கையோடு நம்மளோட வாழ்க்கையை பகவான்கிட்ட ஒப்படைக்கிறது இல்லை. அதுதான் ஒரு பெரிய கஷ்டம். நான் பார்த்துக்கிறேன், நான் தான் கரெக்டாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிடுவோம்? அந்த அகங்காரத்தில் ஃபால்ஸ் ஈகோவில் அறியாமையில் வேற நம்மளே நான் என் வாழ்க்கையை பார்க்குறேன்றனால தான் இவ்வளோ தப்பும் தவறும் நடக்குது. நம்ம என்ன பண்ணணும்னா, பகவத்கீதையில ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜ் என்னென்னா, அர்ஜுனன் தன்னோட தேரை பகவான்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவங்க வழிகாட்டினாங்க. அவங்கள பகவான் எவ்வளோ அழகாக ப்ரொடெக்ட் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணாங்க. அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளோட வாழ்க்கையை நம்மளையே பகவான்கிட்ட நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். அதுதான். அதனால தான் பகவத்கீதை லாஸ்ட் ஸ்லோகத்தில் சர்வதர்மான் பரிதேக்ஷ கம்ப்ளீட் சரணாகதி நம்ம பகவான்கிட்ட பண்ணிட்டோம் அப்படின்னா, அவங்க எந்த பக்கம்லாம் நம்ம வந்து போகணுமோ அந்த பக்கம்லாம் ரொம்ப அழகாக நம்மளை பாதுகாப்போட நம்மள கோலோகம் வைகுண்டத்தில் அதாவது நம்மளோட கான்ஸ்டியூஷன் பொசிஷனில் நம்மளை கொண்டு போய் அழகாக அவங்க விடுவாங்க, அந்த க்ளோரியஸ் பொசிஷனில். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம அந்த நம்பிக்கையோட பகவானை நம்ம வந்து வழிகாட்டியாக அவங்க இருக்காங்க. நம்ம தான் என்ன பண்ணிட்டோம்? ஃபால்ஸுகளை அதை நம்ம ரியலைஸ் பண்ணாமல் நான் தான்ட்டு இருக்கோம். ஃபால்ஸ் அதான் அது அகங்காரத்தில். எனவே அவன் ஜீவராசியும் சாரதியாக இருக்கிறார், ஆலோசகராகவும் இருக்கிறார். நமக்கும் அப்படி தான் இருக்காங்க. அர்ஜுனனுக்கு பாண்டவர்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் இருக்காங்க. ஆனால் நம்ம கேட்கறதில்ல. அதுதான் அங்கே வந்து ப்ராப்ளம். எனவே அவர் அர்ஜுனனின் சாரதியாக எப்பொழுதும் உன்னதமான அவரது நிலையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. உண்மையில் பக்தி தொண்டின் பலம்தான் அவரை தேரோட்டியாகவும் அவரது தூதுவராக தோன்ற செய்கிறது. அப்போ அர்ஜுனனுக்கு ஏன் பகவான் தேரோட்டியாக வந்தாங்க அப்படின்னா அவங்களோட பக்தி. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணணும். பிரகலாதர்கிட்டே நம்ம அதான் லேர்ன் பண்ணுறோம், பாண்டவர்கள்ட்டேருந்து அதான் லேர்ன் பண்ணுறோம். எல்லா டிவோட்டிஸையும் இந்த இடத்துல யாருடைய பக்தியை மாத்தாது மென்ஷன் பண்ணுது? இங்க அர்ஜுனன் அர்ஜுனன்து. அர்ஜுனனோட பக்தியை மென்ஷன் பண்றாங்க. நம்ம எக்ஸாம்பிளுக்கு பிரகலாத் மகாராஜர் மற்ற டிவோட்டி இல்லாமல் நம்ம பார்க்குறோம் இல்லை மத்தாஜி? எல்லாருமே பக்தியில் வந்து ப்ராக்ரஸ் பண்ணும்போது பகவான் அழகாக அவங்கள வந்து அரவணைக்கிறது நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் பகவான் ஏன் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாகவும் தூதுவராகவும் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பக்தி அந்த நிலைக்கு தான் பகவான் வந்து அந்த மாதிரி ரெசிப்ரிகேட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ நமக்கு அதான் லெசன். நம்ம வந்து நம்மளுக்கும் பகவான் வந்து ஒரு கைடன்ஸாக இருக்கணும், நம்மளையும் வழி நடத்தணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்?
நம்மளும் பக்தி ரொம்ப நல்லபடியாக பண்ணால் போதும். பௌதிக வாழ்வுடன் அவர் செய்ய வேண்டியிருப்பது ஒன்றுமில்லை என்பதால் அவர் பூர்ண ஆன்மஸ்வரூபியாக விளங்குகிறார். பௌதிக விஷயம்லாம் பகவான்கிட்ட போய் கேட்கவே கூடாது. சரிங்களா? இதனால் அவருக்கு உயர்ந்த செயலும் இல்லை, தாழ்ந்த செயலும் இல்லை. பௌதிகத்தில் தான் அந்த பிரிவினை, உயர்ந்தது தாழ்ந்தது அப்படின்றதெல்லாம் இல்லையா? ஆன்மீகத்தில் அப்படி எதுவுமே கிடையாது, இது எல்லாமே உயர்ந்தது தான். அவர் பரமபுருஷ பகவானாக இருப்பதால் அவரிடம் பொய் அகங்காரம் இல்லை. இதனால் அவருக்கு வேறான எந்த பொருளுடனும் அவர் தம்மை அடையாளப்படுத்தி கொள்வதில்லை அப்படின்றது நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் பௌதிகமான விஷயங்கள், இந்த நன்மை தீமை இதெல்லாம் பார்க்கறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது பக்தி மார்க்கத்தில். அவரை பொறுத்தவரை ஜட அகங்காரமானது அவருக்குள் சமநிலைப்படுத்தப்பட்டு விடுகிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆகவே அவரது தூய பக்தர்களின் தேரோட்டி ஆவதானால் அவர்களை விட தாழ்ந்தவர் ஆவதாக அவர் உணர்வதில்லை அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அதனால் இப்போ பகவானோட எதுக்கு இந்த ஸ்லோகம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பார்த்த ஸ்லோகம் இருக்கு இல்லைங்களா? அவங்க பாண்டவர்களுக்கு எப்படிலாம் அவங்க வந்துட்டு தன்னோட அன்பை வெளிப்படுத்தினாங்கன்றது. ஸோ அதை வந்து நம்ம ஒரு ஜட சார்ந்த விஷயமா நம்ம வந்து எடுத்துக்கவே கூடாது. அது எப்படியுமே உயர்ந்தது தான் அப்படின்றது தான் நம்ம இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தூய பக்தர்களால் மட்டுமே பாசமுள்ள பகவானிடமிருந்து சேவையை பெற முடியும். அதனாலேயே பகவானுக்கு டிவோட்டி ஆகணும்னு ஆசைப்படணும். சரிங்களா? நம்ம எவ்வளோக்கெவ்வளோ நம்ம பக்தி பண்ணுறோமோ அவ்வளோக்கெவ்வளோ பகவான் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, அதிகமாகவே நம்மக்கிட்ட அன்பை வெளிப்படுத்துவாங்க. அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அந்த பாண்டிங், அதை நம்ம கண்டிப்பாக நம்ம ரியலைஸ் பண்ணணும். ஒரு ஆத்மாவுக்கு அதுதான் வேணும் பரிபூர்ணமாக. அதுவே அவர்களின் பெருமையாகும். டிவோட்டிஸோட பெருமை என்ன? பகவானோட அன்பை பெறுறது தான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்மளும் நல்லபடியாக பக்தி பண்ணுவோம். நம்ம கூட பிறவியில இருந்தே நம்ம கூட இருக்கிறார் மாதாஜி. வேற எந்த கடவுளும் அது மாதிரி இல்ல. ஆமா. இந்த பிறவின்னு இல்லை, எப்பயுமே நம்ம கூட இருக்கிற ஒரே உறவு அவங்க தான். மற்றது எல்லாமே மாறும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபுஷ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.